ஹே மச்சி. டேய் மச்சி சொல்றா. எங்கடா போயிருந்த இவ்வளவு நேரம் ஆளையா காணோம்? வேற எங்க சினிமாக்கு தான் போயிட்டு வந்தேன். சினிமாவா? ஆமா மச்சி. ஏன்னா எப்ப கேட்டாலே சினிமா சினிமான்னு சொல்லிட்டே இருக்க. வேற எங்கேயுமே வெளியில எல்லாம் போக மாட்டே நீ? ஏண்டா நீ தண்ணி அடிக்கிற தம் அடிக்கிற இதெல்லாம் பண்ற, இதெல்லாம் பண்ணும்போது நீ அதை மட்டுமா செய்வ? இல்லடா, இருக்கிற பிரச்சனையை மறக்கிறதுக்காக குடிப்போம். அதே நேரத்துல அப்படியே மனசு விட்டு புலம்புறதுக்காக தான் போய் குடிப்போமா. புலம்புவ, அதை உருப்படியா செய்யவே மாட்டேன். ஆனா மச்சி, நான் அந்த சினிமாவுக்குள்ள போயிட்டேன்னு வையேன், நானு அந்த சினிமா வெளி உலகத்துல வேணா 1000 உலகம் இருக்கலாம், ஆனா தியேட்டர் உலகத்துல நானும் சினிமாவை தான் மச்சி. அதை நான் அவ்வளவு கவனிப்பேன் மச்சி. என்னோட பிரச்சனை, என்னோட கவலை எல்லாத்தையும் மறந்து வெளியே வந்தோடனே நான் சொல்யூஷன் தேடி போக தேவையில்ல, அதுவே எனக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிரும். அந்த மாதிரி சினிமா வந்து உனக்கு ஒரு எமோஷனல் கனெக்ட் மச்சி. அதான் உனக்கு சொன்னா புரியாது, நீ போ மச்சி. அது எப்படி சினிமா பார்த்தா எல்லாமே தீந்துருமா? ஏன்னா வாயன் ஒரு சார் கட்டிங் போடுவான், செட் ஆயிடும். போடாங்.